கம்முனு இருக்க மாட்டீங்கயா? நீ கம்முனு தான் அந்த விமன் கம்முனு இருக்கும். நீ எப்படி என்னைய சொல்ற அது ஜோடி சேர்த்து எடிட்டிங்கா பண்ணி விடுது. உண்மை ஊஞ்சல வந்து குமுறு குத்து பூனை மணி புடுக்க முடியும். அப்போ ஒரு மணி இங்க இருக்காது, இங்க பாத்துக்க. புடி ஒழுங்கா இருந்துக்க சொல்லிட்டேன். ஏடா நினைச்சிட்டு இருக்க? நீ ஏன் கேட்கற? நீ ஏத்தி சொல்ற அது எடிட்டிங் பண்ணி விடுது. கேட்கற உனக்கு ஜோடி வேணுமா? கேட்கற ஜோடி நல்ல ஜோடி மாப்பிள்ளை பண்ணி பாரு உனக்கு வேணுமா? கேட்கறேன். ஒழுங்கா அந்த அன்பானது வாடுக்காரங்களே அன்பான ஆடுவார்கள்னு சொல்லிட்டு நீ கம்முன்னு தான் அது கம்முன்னு இருக்கும் சொல்லிட்டு இன்னொருக்கா நீ சொல்லி கொடுத்தா அது எடிட்டிங் பண்ணிச்சு உனையும் தூக்கி குமுறு குத்துக்கிறேன் பார்த்துக்க. வணக்கம் மக்களே, வணக்கம். நீங்களே இந்த நியாயத்தை கேளுங்களேன். என்னோட வீடியோ வந்து உலகம் எங்கும் பரவிட்டு இருக்கு. சரிங்களா? ஒரு வீடியோ போட்டாலே நிறைய நாட்டுக்கு போயிட்டு இருக்கு. ஆனால் வித்தியாசமான ஒரு நாடு இந்தோனேசியா டிக்டாக் கம்பெனிக்காரன் எனக்கு கால் பண்ணுறான். ஜப்பான் டிக்டாக் கம்பெனிக்காரன் எனக்கு கால் பண்ணுறான். ஹாங்காங்கில் ஏற்கனவே என்னோட வீடியோ போது நிறைய பேர் எனக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க. ஆனால் அங்கேருந்து கூட எனக்கு கால் வருது. நான் வந்து உங்கள் மண்ணுக்கே கால் பண்ணுறப்ப இந்தோனேசியாவுக்கு இந்தோனேசியா டிக்டாக் கம்பெனிக்காரன் வந்து உன்னோட வீடியோவை இந்தோனேசியா டிக்டாக் கம்பெனிக்காரன் சொல்கிறான் உங்கள் வீடியோ வந்து இந்தோனேசியாவில் பரப்புகிறோம், ஆனால் அதுக்கு வந்து நீ வந்து சில பேமெண்ட் பண்ணணும்னு கேட்குறான். செல்ஃபி எடுக்கிறது என்கிட்டயே நான் பேமெண்ட் கேட்குறேன், என்கிட்டயே அவன் பேமெண்ட் கேட்குறான். ஹலோ, ini TikTok Indonesia kah? Saya RJ daripada Malaysia. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்தவனம் நீ என்று அப்புறமா தெரிஞ்சது, கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகல. இவனுங்கெல்லாம் வந்து ஆம்பளை பண்றவனுங்களாம். சுபாஷ், கோகுலகிருஷ்ணன், இந்த கலைக்கிற கும்பல் இருக்காங்களே ஒல்லியா பள்ளி மாதிரி. ஏண்டி மேகத்துங்கிற லூசு பையில என்ன ஐடியா வேண்டாம் எடுத்துருங்கிறிய? ஏண்டி ஆம்பளைங்கெல்லாம் நீ கூப்பிடுற? உனக்கு பரு வருது, 4வது பருவ யாரு? ஏன் எங்க வீட்டு நான் ஐடியாது நான் ஒழுங்கான டிக்டாக் பண்ணிடிய கூட்டு. காலையிலேயே வந்து ஒரு குரங்கு என்ன போட்டு எனக்கு சத்தம் போடலாம் உங்களால முடியாதாடா? பேப்பர் ஐடி ஒரு 3 நாள் எங்க செத்தா போயிருந்த. நேற்று 2 டான்ஸ் ஆடி போட்டிருந்தேன். அதை எடுத்து போட்டு எழுதி போடுறான். உன் பேனல இங்க முடியாதா சனியனை? கவீரி மண்டைக்கேறி என்னை கத்த விட்டு என்னை டென்ஷன் ஆக்கல. இந்த பேப்பர் அடிக்க முடியவே முடியாது. நான் இங்களா ஒழுங்கு மணியா நீ அதை அழிச்சிடு. பேப்பர் ஐடி நான் உனக்கு தான் சொல்றேன். நீ ஜிபி முத்து கிட்ட சூர்யா கிட்ட விளாடுற மாதிரி என்கிட்ட வந்து விளாண்டுட்டு இருக்காத. காலையிலே பார்க்கும்போது அப்படியே முகரையில குத்துணும் போல இருக்கு. மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு உன்ன மாலையிட தேடி வரும் நாளும் அந்த நாளு. தொட்டு பிரியா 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 ஏழை காதல் வாழும். ஏற போறேன் என்னது? இளந்த மரத்துல ஏற போறேன். அப்படியா? குளுக்க போறேன் என்னத்த? இளந்த பழத்தை தாண்டி புள்ள. சின்ன வயசுல இருந்தே சப்பர பழக்கம் இருக்கு. இப்போ நைட்டானா என் விரல சப்பிட்டு தான் தூங்குவேன். நீங்க 3 பேரும் சப்பா ஃபிகர்ஸ். ரொம்ப பயப்படுறீங்க. நான் சாஃப்டாவே பேசுறேன். Do you know English? I am in love with Kali. How dare you touch him? Huh?